வணக்கம். இப்போ நம்ம இந்திய அணி இன்னைக்கு பெங்களூரு சின்னஸ்வாமி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாட இருந்த இந்த கடைசி ஃபைனல் T20 ஆட்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி நம்ம இந்திய அணி ட்ரோஃபியை இன்னைக்கு கைப்பற்றுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா இன்னைக்கு ஆட்டம் துவங்கிறதுக்கு முன்னாடி இருந்தே சின்னஸ்வாமி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தொடர்ந்து மழை பொழிவு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்படி இருக்க 3.3 ஓவர்கள் விளையாண்டு நம்ம இந்திய அணி 2 விக்கெட்டுகள் இழந்திருந்தப்போ மீண்டும் மழை ஆட்டத்தில் குறுக்கிட்டதால ஆட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வச்சிருந்தாங்க. இருந்தாலும் இரவு 9:30 மணி மேலே வரைக்கும் தொடர்ந்து மைதானத்தில் மழை பெஞ்சுக்கிட்டு இருந்ததால ஆட்டம் நிரந்தரமா தடை செய்யப்படுது அப்படின்னு அம்பையர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 5 ஆட்டங்கள் கொண்ட T20 சீரீஸ் 2 அணிகளுக்குமே சமம் அப்படின்னு பிரிச்சு கடைசியா கப்பு நமக்கும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கும் இல்லாம சீரீஸ் லெவல் அப்படிங்கிற முடிவை அம்பையர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த ஆட்டத்தில் நம்ம இந்திய அணி வெற்றி பெற்று கப்பை வாங்க முடியாம போயிருந்தாலும் ஆட்டம் நடந்த இந்த ஒரு 5-10 நிமிடத்துல இதுவரைக்கும் T20 வரலாற்றிலேயே நடக்காத ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை இன்னைக்கு நம்ம இந்திய அணியின் கேப்டனா நியமிக்கப்பட்டிருந்த அதாவது ரிஷப் பண்ட் ஒரு மிகப்பெரிய நம்ப முடியாத சம்பவத்தை இந்த T20 ஆட்டத்தில் இன்னைக்கு அவர் நிகழ்த்தி காட்டியிருக்காரு. அதாவது இந்த T20 முதல் ஆட்டத்தில் இருந்து 2வது ஆட்டம், 3வது ஆட்டம், 4வது ஆட்டம் வரைக்கும் பண்ட் அவர் ஒரு ஆட்டத்தில் கூட டாஸ் ஜெயிக்கல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு நடந்த இந்த கடைசி T20 ஆட்டத்தில் பவுமா அவர் கேப்டன்சி செய்யலை அப்படின்னாலும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர் டாஸ் இழந்து அதாவது T20 வரலாற்றிலேயே புதுசாக கேப்டனாக நியமிக்கப்பட்டு தொடர்ந்து 5 முறை டாஸை இழந்த உலக அளவில் ஒரே கேப்டன் அப்படிங்கிற இந்த சம்பவத்தை இன்னைக்கு ரிஷப் பண்ட் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக நிகழ்த்தி இதுவரைக்கும் T20 வரலாற்றிலேயே நடக்காத சம்பவம் இது அப்படின்னு இப்போ T20 ஹிஸ்டரியில் பண்ட் இந்த சம்பவத்தை இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ தொடர்ந்து அநியாயத்துக்கு 5-0 அப்படின்னு ரிஷப் பண்ட் தொடர்ந்து இந்த மாதிரி அவர் டாஸ் இழந்துக்கிட்டு வராரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அதே போல் இன்னைக்கு இந்த மேட்ச் மழையால் பாதிக்கப்பட்டதை பற்றியும் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.